வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பு உத்தரவு. நினைத்து பார்க்க முடியாத ஆபத்து. வரலாறு காணாத பேய் மழை. 25 மாவட்டங்களுக்கு கடும் எச்சரிக்கை. மக்களே உஷார். இது போன்ற தினமும் பல முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும்னா மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் குமரி கடல் பகுதியில் நிலவி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக இன்று பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சை, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, நாமக்கல், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய 20 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. 25 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. என்னென்ன மாவட்டம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை போன்ற மாவட்டங்களிலும் திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், ராமநாதபுரம், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை தொடரும். அதன் பின் செய்திகள் அடுத்து வானிலை மையம் தெரிவிப்பாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. வாங்க, நன்றி.